புல்லட் எல்லா மாடல் பைக்குக்குமே சூட் ஆகும். ஃப்ரண்ட் பேக் எந்த டிஸ்கில் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லாக் ஆகிருச்சு, வண்டி மூவ் பண்ண முடியாது. வணக்கம் நண்பர்களே, எக்ஸ்ட்ரீம்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிற ப்ராடக்ட் மோட்டார் சைக்கிள் டிஸ்க் லாக். இந்த ப்ராடக்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். டிஸ்க் லாக் லாக் பண்ணுறதுக்கு 2 கீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கீ டைப் காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த டிஸ்க் லாக்கோட மெட்டீரியல் அலுமினியம் பாடியில் செஞ்சுருக்காங்க. புல்லட் எல்லா மாடல் பைக்குக்குமே சூட் ஆகும். ஃப்ரண்ட் பேக் எந்த டிஸ்கில் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டிஸ்க் இருக்க எல்லா மாடல் பைக்ஸுக்குமே சூட் ஆகும். ஸோ நீங்கள் வண்டியிலே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே கிளாம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நீங்கள் எதாவது ஹோல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டிஸ்க் லாக் மாட்டிக்கலாம். இதோட லாக்கிங் ப்ரெஸ்ஸிங் டைப் தான். ஸோ ப்ரெஸ் பண்ணது லாக் ஆகிருச்சு. திரும்ப அன்லாக் பண்ணுறதுக்கு கீ மூலிமா தான் அன்லாக் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த டிஸ்க் லாக் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கீ இருக்குது, சேஃப்டிக்காக 2 கீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கீ தொலைஞ்சாலும் இன்னொரு கீ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது டிஸ்க் லாக். அப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துலையும் போர்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் இந்த போர்ட்லேயுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டிஸ்க் லாக் அங்கே மாட்டி வச்சுக்கலாம். நீங்கள் ஜோப்லேயே வச்சுருக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் டெமோ ப்ராசஸ்க்காக இந்த இடத்துல அந்த கிளாம்ப் மாட்டுறோம். நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல வந்துட்டு கம்ஃபர்ட்டாக இருக்கோ நீங்கள் அந்த இடத்துல மாட்டிக்கோங்க. நம்ம அந்த இடத்துல கிளாம்ப் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து டிஸ்க் லாக் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கிளாம்ப் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வண்டியிலேயே கூட வச்சுக்கலாம். அடுத்து நம்ம டிஸ்கில் எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் டிஸ்க் பேக் டிஸ்க் எதில் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ டெமோவுக்காக இப்போ ஃப்ரண்ட் டிஸ்கில் மாட்டி காட்டுறோம். டிஸ்கில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஹோல்ஸில் வேணாலும் அந்த டிஸ்க் லாக்கை வச்சு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். அது கீ டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், லாக் ஆகிக்கும். அந்த ராடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டிஸ்க் ஹோல்ஸுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. லாக் ஆகிருச்சு. இப்போ நம்ம வண்டி மூவ் பண்ணி பார்க்கலாம், மூவ் ஆகுதான்னு. ஸோ இப்போ லாக் ஆகிருச்சு, வண்டி மூவ் பண்ண முடியாது. இந்த இடத்துல போயிட்டு கரெக்டாக லாக் ஆகிக்கிச்சு. இப்போ நீங்கள் வண்டி எந்த இடத்துலையும் மூவ் பண்ண முடியாது. நீங்கள் கீயை ரிலீஸ் பண்ணி அந்த டிஸ்க் லாக் எடுத்தால் மட்டும்தான் வண்டியை மூவ் பண்ண முடியும். இந்த இடத்துலையுமே லாக் ஆகுது. நீங்கள் வண்டியில் சைட் லாக் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்க் லாக் போடுறப்போ எக்ஸ்ட்ரா சேஃப்டியாக தான் இருக்கும். ஏன்னா சைட் லாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி டிஸ்க் லாக் போடுறப்போ உங்களுக்கு வண்டிக்கு இன்னொரு சேஃப்டி, எக்ஸ்ட்ரா சேஃப்டி கிடைக்கும். இப்போ நம்ம டிஸ்க் லாக் எடுத்துடலாம். நீங்கள் அந்த திரும்பி அந்த கீயை வச்சு எடுத்தால் மட்டும்தான் அந்த லாக்கை ரிலீஸ் ஆகும். இப்போ நம்ம எடுத்தாச்சு. நம்ம இங்கே கிளாம்ப் வச்சுருக்கோம், திரும்பி கிளாம்ப்லேயே கூட மாட்டிக்கலாம். இது வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல புது ப்ராடக்ட் வீடியோ அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம பெல் சிம்பிளை பிரஸ் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்ணியிருக்க லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட் பத்தி வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. யூடியூப்ல சப்போர்ட் பண்ண மாதிரி ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் புதிய பைக் அண்ட் கார் ஆக்சரிஸ் வீடியோல விரைவில் சந்திக்கிறோம். நன்றி.